சென்னையில் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸு. ஸோ நீங்கள் அப்படியே நடந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். அது ஒரு பெரிய கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியில் உங்களுக்கு ரெடி டு மூவ் இன் கண்டிஷனில் இருக்கக்கூடிய 3 BHK வீடை ஷூட் பண்ண வந்தோம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாடல் ஹவுஸ் இது. பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட் கம்யூனிட்டி. ஸோ 1380 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பிச்சு 1600+ ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. 3 BHK, 3 டாய்லெட்டு, முக்கியமாக 2 கார் பார்க்கிங், ரெடி டு மூவ் இன் கண்டிஷனில் 2 கவர்டு கார் பார்க்கிங் கொடுக்குறாங்க. ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ ப்ரைஸ் உட்பட நம்மளுடைய ஹாப்பி ஹோம்ஸ் தமிழ் யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். அது வந்துகிட்டே இருக்குது, நீங்கள் பாருங்கள். அண்ட் நல்ல ஒரு டெவலப்பிங் ஏரியா அண்ட் நல்ல சூப்பரான கம்யூனிட்டி. 40+ அம்யூனிட்டிஸ் கொடுக்குறாங்க. ஸ்விம்மிங் பூல் உட்பட ஃபுல்லாக லைவ்லியாக இருக்குது. மக்கள் ஆல்ரெடி வசிக்கக்கூடிய ஒரு இடம். நீங்கள் இங்கே நேரில் வந்து பார்க்கும்போது அதை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ ஹாப்பி ஹோம்ஸ் தமிழ் யூடியூப் சேனலில் ப்ரைஸ் உட்பட போட்டிருக்கோம், பாருங்கள். சைட் விசிட்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஹாப்பி ஹோம்ஸ் தமிழ் யூடியூப் சேனல் பாருங்கள்.